ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வீடியோ கம்ப்ரஸரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ பிகினர் யூடியூபர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கும் அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கும் எல்லாம் மொபைல் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அப்போ இருந்த மொபைல் பார்த்தீங்கன்னா வெறும் 5 மெகா பிக்சல் 10 மெகா பிக்சல் இருந்தது. அரை மணி நேரம் வீடியோ எடுத்தாலும் 500 MB தாண்டாது. ஆனால் இப்போ இருக்கிற ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா 48 மெகா பிக்சல் 64 மெகா பிக்சல் 108 மெகா பிக்சல்னு போகிறதுனால வெறும் 2 நிமிஷம் 3 நிமிஷம் வீடியோ எடுத்தாலே 1 GB கிட்ட ஓடி போயிடுது, இல்லை 700 MB கிட்ட வந்துடுது. அதனால் அவங்க இப்போ ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் என்னென்னா யூடியூப்பில் அப்லோட் பண்ண முடியல. அவங்க ரீசார்ஜ் பண்ணி பிகினர் யூடியூபர்ஸ்க்கு நான் சொல்கிறேன், அவங்க ப்ரொஃபஷ்னலாக அவங்க அன்லிமிட்டட் போட்டு வச்சுருப்பாங்க, போஸ்ட் பேட் போட்டு வச்சுருப்பாங்க. அதனால் அன்லிமிட்டடாக அப்லோட் பண்ணுவாங்க. ஆனால் பிகினர் யூடியூபர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெறும் 500 MB 600 MB இதுதான் ஒரு நாளைக்கு வீடியோவாக அப்லோட் பண்ண முடியும். அதனால் அவங்க ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஆப் நேம் பார்த்தீங்கன்னா வீடியோ கம்ப்ரஸர் அப்படின்னு போட்டு இந்த க்ரீன் கலரில் இருக்கிற இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. இந்த அப்ளிகேஷனை நம்ம முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ண போகிறோன்னா வீடியோவை கம்ப்ரஸ் பண்ண போகிறோம். அதாவது வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் சுருக்க போகிறோம். ஓகேவா? எந்த அளவுக்குன்னா நம்மளால் முடிஞ்சது ஒரு GB வீடியோனால் அதை ஒரு 500 MB 400 MB அதுக்கு மேலேயும் சுருக்கலாம். பட்டு அதுக்கு மேலே சுருக்கினா நீங்கள் வீடியோ எடுக்கிறதே வேஸ்ட்டாக போயிடும். ஓகேவா? அதனால் அந்த அளவுக்கு வேணால் சுருக்கலாம். அந்த அளவுக்கு கம்ப்ரஸ் பண்ணுறதே ஓகே நம்மளுக்கு. ஓகேவா? இப்போ எப்படி கம்ப்ரஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ இருக்குன்னா ஃபஸ்ட்டு கம்ப்ரஸர் வீடியோ ஒவ்வொரு டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது கம்ப்ரஸர் வீடியோ ஃபஸ்ட்டில் இருக்குது. அப்புறம் கட்டு கம்ப்ரஸர் வீடியோனால் அது நார்மலாக நம்ம கம்ப்ரஸ் பண்ணுறது. கட்டு கம்ப்ரஸர்னால் அந்த வீடியோவை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணி அப்புறம் கம்ப்ரஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டு ஃபார்வேர்டு. அந்த வீடியோ உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கணும். அதான் இந்த டைம் லேப்ஸ் பண்ணுறோம்ல, இல்லை ஸ்லோ மோஷன் அந்தமாரி ஃபாஸ்ட்டு ஃபார்வேர்டு பண்ணிக்கலாம். அப்புறம் எக்ஸ்ட்ரா MP3ன்னு நீங்கள் ஒரு ஆடியோ அட்லீஸ்ட் ஒரு வீடியோ இருக்குன்னா, ஒரு வீடியோ எப்படி வாட்ஸ்அப் வைக்கிறீங்கன்னா அந்த வாட்ஸ்அப்புக்கான சாங்கை மட்டும் கட் பண்ணுற மாரி இருந்தால் நீங்கள் அந்த ஆடியோவை தனியாக பிரிச்சுக்கலாம். அப்புறம் ப்ளே வீடியோ, நீங்கள் எந்த வீடியோ போய் ஸ்டோரேஜ்லேருந்து எந்த வீடியோ வெளியே எடுக்கிறீங்களோ அந்த வீடியோவை ப்ளே பண்ணி பார்க்கறதுக்கு அது ஷேரு டெலிட்டு ஃபஸ்ட்டு கம்ப்ரஸ் பண்ணுவோம். இது 30 MB இந்த ஒரு வீடியோ என் ஃபோனில் தான் எடுத்தேன். என் ஃபோனுடைய ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா 1080, அதாவது ஃபுல் HD பிக்சல். ஓகேவா? இப்போ நார்மலாக அந்த வீடியோ சைஸ் பார்த்தீங்கன்னா 30 MB இருக்குது. இது நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதாவது கஸ்டமைஸ்னால் தெரியும், நம்மளே தானாக உருவாக்குறது தான் கஸ்டமைஷன். ஃபஸ்ட்டு ரெசல்யூஷனை குறைக்கிறது. ரெசல்யூஷன்னா கிளியரிட்டின்னு வச்சுக்கலாம். ஓகே, வீடியோ கிளியராக பார்க்கல, அது ரெசல்யூஷன் வைக்கலாம். நம்ம நார்மலாக இப்போ வர எல்லா ஃபோனுமே ஃபுல் ஹெச்டியில் தான் வருது. பட்டு ஒரு 2019 2020 இந்த ஜூன் மாதத்துக்கு முன்னாடி வந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா 720 பிக்சல் தான் அதிகமாக இருக்கும். ஓகேவா? 720 பிக்சல் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு இப்போ 720 பிக்சல்னால் ஓகே, இந்த அளவுக்கு 13 MBக்கு நம்ம சுரிக்கலாம். பிட்ரேட் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 70க்கு மேலேயே வைங்க. ஓகேவா? ரொம்ப குறைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஃபோன் வீடியோவே தெரியாது, அப்படியே ஸ்ட்ரக்காகி போகிற மாதிரி இருக்கும். அதுதான் பிட்ரேட்டு. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பிட்ரேட்டை குறைக்காதீங்க, ரெசல்யூஷனை வேணால் குறைச்சிக்கணும். ஓகேவா? அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஹை குவாலிட்டி லோ குவாலிட்டின்னா இதில் ஆப்பில் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது ஹை குவாலிட்டிக்கும் லோ குவாலிட்டிக்கும். ஆனால் வீடியோ MP வேணால் மெகா பிக்சல் வேணால் குறையும். நீங்கள் ஹை குவாலிட்டி வைக்கிறது, ஹை குவாலிட்டியில் வச்சா நீங்கள் இப்போ 60% வந்தீங்கன்னா 720 பிக்சல் தான் வருது 13 MB. ஆனால் அதுவே லோ குவாலிட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஹெச்டிலே 95%லே 13 MB வருது. சரி, இப்போ ஓகே, லோ குவாலிட்டியில் ஒன்று எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி காட்டா இருங்க, இது எக்ஸ்ட்ராக்ட் ஆகுது. ஓகேவா? இப்போ பிகினர் யூடியூபர்ஸுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே, சொல்லுங்கப்பா. ஓகே, சீக்கிரம் எக்ஸ்ட்ராக்ட் ஆகு. சரி, ஓகே, எக்ஸ்ட்ராக்ட் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கிளியரன்ஸாக இருக்குன்னு. இதோடைய நார்மல் வீடியோ ப்ளே பண்ணுற பாருங்கள். இது நார்மல் வீடியோ. ஓகேவா? இந்த சைஸுக்கும், அதாவது இது நார்மல் இந்த குவாலிட்டிக்கும் இது 35 MB. ஓகேவா? ஆனால் அதுவே இது எக்ஸ்ட்ராக்ட் பண்ணது இது வெறும் 13 MB.
இதோடைய கிளாரிட்டிக்கும் பாருங்கள், ஓகேவா? இதோடைய கிளாரிட்டியும் பாருங்கள். கொஞ்சம் சேம் தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். பட் அதுக்குன்னு ரொம்பலாம் டிஃப்ரெண்ட் ஆகாது, ஓகேவா? நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணதாலும் பண்ணிக்கலாம், ஓகேவா? சரி, ஓகே கைஸ். சேனல் நேமே சொல்லலை. என் சேனல் நேம் பார்த்தீங்கன்னா சேவ் வாட்டர் இன் எர்த். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்தமாரி ஒரு வீடியோ வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னாச்சும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நெக்ஸ்ட்டு அந்த வீடியோ பற்றி நான் அப்லோட் பண்ண தயாராக இருப்பேன், ஓகேவா? சரி, ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.